ஹாய் எவ்ரிஒன். இந்த வீடியோ மூலயமா நம்ம டீசல் பவர் பிளான்ட்டை யூஸ் பண்ணி எப்படி எலக்ட்ரிக்கல் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றது தான் பார்க்க போகிறோம். இது கூட சேர்த்து இந்த டீசல் பவர் பிளான்ட்டில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அந்த பார்ட்ஸ் என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சேர்த்து பார்த்துடலாம். ப்ளஸ் இந்த டீசல் பவர் பிளான்ட்டோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, எதுக்காக நம்ம இந்த டீசல் பவர் பிளான்ட்டை யூஸ் பண்ணுறாங்கன்றதையும் சேர்த்து பார்த்துடலாம். இதோட பிரின்சிபல்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். டீசல் பவர் பிளான்ட்டில் ஃபியூலாக நம்ம டீசலை யூஸ் பண்ணுறோம். எரிபொருளாக நம்ம டீசலை யூஸ் பண்ணி ஐசி என்ஜின், அதாவது இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் சொல்லுவாங்க, அந்த இன்ஜினை நம்ம ரன் பண்ண வச்சு அது மூலிமா கிடைக்கிற ரொட்டேஷ்னல் ஃபோர்ஸ் ஆர் மெக்கானிக்கல் ஃபோர்ஸை நம்ம எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறோம். இன்னும் இதை சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம யூஸ் பண்ணுற கார், பைக்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, அதாவது பெட்ரோல் டீசலை யூஸ் பண்ணி ஐசி என்ஜின் சுற்ற ஆரம்பிக்குது. அப்படி அந்த ஐசி என்ஜின் சுற்றும் போது நம்ம அது கூட செயினை யூஸ் பண்ணி வீலை ரொட்டேட் பண்ண வைப்போம். அதே பிரின்சிபல் தான் இங்கேயும் யூஸ் பண்ணுறாங்க. பெரிய சைஸ் ஜென்ரேட்டரு ரன் ஆகிறதுக்கு நம்ம டீசல் இன்புட்டாக கொடுக்குறோம். இந்த டீசலால் பெரிய சைஸ் ஐசி இன்ஜின் ரன் ஆகுது. ஸோ அப்படி ரன் ஆகும்போது அந்த ரொட்டேஷனல் ஃபோர்ஸ் கிடைக்குது. இப்படி ரொட்டேட் ஆகிற ஷாஃப்ட்டு கூட நம்ம ஜென்ரேட்டரையோ இல்லை ஆல்டர்னேட்டரையோ கப்புள் பண்ணும்போது இந்த ஆல்டர்னேட்டர் இல்லை ஜென்ரேட்டரும் சுற்ற ஆரம்பிக்குது. இது மூலிமா மெக்கானிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் செய்யப்படுது. ஸோ இந்த பிரின்சிபலில் தான் டீசல் பவர் பிளான்ட்டு ஒர்க் ஆகுது. இந்த டீசல் பவர் பிளான்ட்டை யூஸ் பண்ணி 2 மெகாவாட்லேருந்து 50 மெகாவாட் வரைக்கும் தான் சப்ளையை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இந்த டீசல் பவர் பிளான்ட்டை நம்ம மெயின் ஸ்ட்ரீம் பவர் பிளான்ட்டை யூஸ் பண்ண முடியாது. அடுத்ததாக இந்த டீசல் பவர் பிளான்ட்டை எந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இது பக்கத்துலேயே ஒரு பெரிய தெர்மல் பவர் பிளான்ட் ஆர் அதர் பவர் பிளான்ட் இருக்கிற இடமா பார்த்து தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. இது ஏன்னு பார்த்தோம்னா, அந்த தெர்மல் பவர் பிளான்ட்டில் எதுனா ஒரு யூனிட்டில் ஃபால்ட் அக்கர் ஆச்சுன்னா அந்த சப்ளையை இந்த டீசல் பவர் பிளான்ட்டை ஆன் பண்ணி தொடர்ந்து கொடுத்து மெர்ஜ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இது ஒரு பேக்கப் பவர் பிளான்ட் மாரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்றைக்கி டீசல் விற்கிற விலையில் டீசல் பவர் பிளான்ட்டை மட்டுமே ரன் பண்ணி பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறது கஷ்டம். ஸோ இதே பிரின்சிபல் மூலிமா தான் நம்ம யூஸ் பண்ணுற டீசல் ஜென்ரேட்டரும் ஒர்க் ஆகுது. இந்த டீசல் ஜென்ரேட்டரு மேக்ஸிமம் எமர்ஜென்சி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த இடத்துல பவர் கட் ஆகக்கூடாதோ அதுபோல் இடத்துக்கு இந்த டீசல் ஜென்ரேட்டரை யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஹாஸ்பிட்டல்ஸ், ரேடியோ ஸ்டேஷன், டவர்ஸ், ரயில்வே, ஷிப்ஸ் இது போல் இடத்துல பேக்கப் ஃபங்க்ஷனுக்காக இந்த டீசல் பவர் பிளான்ட்டையோ டீசல் ஜென்ரேட்டரையோ நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுதான் ஒரு டீசல் பவர் பிளான்ட்டோட ஸ்கிமேட்டிக் டயக்ராம். இதில் என்னென்ன முக்கியமான பார்ட் இருக்குது, அது என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இப்போ இந்த ஸ்கிமேட்டிக் டயக்ராமில் இருக்கிற பார்ட்ஸை ஒரு 6 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். அந்த 6 சிஸ்டம் என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று என்ஜின் ஸ்டார்டிங் சிஸ்டம், 2வது ஃபியூயல் சிஸ்டம், 3வது ஏர் இன்டேக் சிஸ்டம், 4வது கூலிங் சிஸ்டம், 5வது லூப்ரிகேஷன் சிஸ்டம், 6வது எக்ஸாஸ்ட் சிஸ்டம். இப்போ ஒவ்வொரு சிஸ்டம் என்னென்ன ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இன்ஜினை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்டிங் சிஸ்டத்தை பற்றி பார்ப்போம். நம்ம நார்மலாக 2 வீலரை யூஸ் பண்ணும்போது நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் யூஸ் பண்ணுவோம். அந்த செல்ஃப் ஸ்டார்ட்டை நம்ம தட்டின உடனே பேட்டரியில் இருக்க பவர் மூலிமா அந்த மோட்டார் சுற்றுது. அந்த மோட்டார் செல்ஃப் மோட்டார் சுற்றும் போது அது கூட கனெக்ட் பண்ணியிருக்க இன்ஜினோட ஷாஃப்ட்டு சுற்ற ஆரம்பிக்குது. இது மூலிமா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது. இதே பிரின்சிபலை தான் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம யூஸ் பண்ணுற பெரிய சைஸ் ஐசி இன்ஜினில் ஒரு சின்ன எலக்ட்ரிக் மோட்டரையோ இல்லை ஃபோர்ஸ்டு ஏரை உள்ளே அனுப்பும் பொழுது அந்த இன்ஜின் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இதை தான் ஸ்டார்டிங் சிஸ்டம்னு சொல்லுவோம். எந்த ஒரு டீசல் இன்ஜினுமே இனிஷியலாக ஸ்டார்ட் ஆகாது. அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக்கல் பவரோ சின்ன மோட்டரோ இல்லை ஃபோர்ஸ்டு ஏரை தான் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வைப்பாங்க. செகண்டு ஃபியூயல் சிஸ்டம். இந்த ஃபியூயல் சிஸ்டத்துக்கு தேவையான டீசலை லாரி மூலயமாவோ ட்ரெயின் மூலயமாவோ வெளிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்துட்டு பூமிக்கடியில் பெரிய டேங்க் ஒன்று கட்டுவாங்க. நம்ம பெட்ரோல் பங்க்லாம் பார்த்துருக்கலாம். அதுபோல் பெரிய சைஸில் டேங்க் கட்டிட்டு அந்த டேங்க்குள்ளே தான் இந்த ஃபியூயல் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பெட்ரோல் பங்க்கில் நம்மளுக்கு பட்டனை தட்டினோடனே பெட்ரோல் எப்படி பைக்குக்கு வருதோ, அதே போல் ஐசி என்ஜினுக்கு எப்போல்லாம் நம்ம பெட்ரோல் தேவைப்படுதுன்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த பம்பை ஆன் பண்ணுறது மூலிமா கீழே டேங்க்லேருந்து பெட்ரோலையோ இல்லை டீசலையோ நம்ம ஐசி இன்ஜினுக்கு கொடுக்கலாம். ஐசி என்ஜினுக்கும் அந்த பெட்ரோல் டேங்குக்கும் நடுவில் ஃபில்டரை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபில்டர் என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, டேங்க்கில் தண்ணி இறங்கியிருக்கலாம், இல்லை டஸ்ட் இருக்கலாம், மண் இருக்கலாம். இது டைரெக்டாக ஐசி இன்ஜினுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக டீசலை ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த டீசல் ஃபில்டரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போது டீசல் இன்ஜினுக்கு ஃபியூயல் போயிடுச்சு. அடுத்தது இந்த ஃபியூயல் தீப்பற்றி எரியணும்னா அதுக்கு காற்று தேவை.
காற்றுல ஆக்சிஜன் இருக்கும். ஆக்சிஜன் இருந்தால் தான் நம்மளுக்கு நெருப்பு எரியும்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அடுத்ததான் நம்ம இந்த ஐசி இன்ஜினுக்கு காற்றை கொடுக்க போகிறோம். அட்மாஸ்பியரில் இருக்க காற்றை, வெளியில் இருக்க காற்றை எடுத்து நம்ம ஏர் கம்ப்ரஸர் மூலமாக இந்த ஐசி இன்ஜினுக்கு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு நடுவில் ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபில்டர் எதுக்குன்னா, காற்றுல தேவையில்லாத தூசுலாம் இருக்கும். அந்த தூசு ஐசி இன்ஜினை போயிட்டு அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம நடுவில் இந்த ஃபில்டர் யூஸ் பண்ணுறது மூலிமா அந்த ஃபில்டர் அன்வான்ட் டஸ்ட்டெல்லாம் வந்து இது ஃபில்டர் பண்ணிடுது. அடுத்ததாக ஐசி இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இன்ஜினுக்குள்ளே டீசலும் கிடச்சிடுச்சு, அது எரியறதுக்கு காற்றும் கிடச்சிடுச்சு. இப்போ இந்த டீசல் எரியறதுக்கு ஒரு ஃபயர் வேணும். இந்த ஃபயரை நம்ம ஸ்பார்க் ப்ளக் யூஸ் பண்ணி இந்த இன்ஜினுக்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ ஃபயர் கிடச்ச உடனே அந்த இடத்துல டீசலும் ஏரும் மிக்ஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை உருவாக்குது. இந்த அழுத்தத்தை நம்ம எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவோம். இந்த எக்ஸ்பேன்ஷனால் அந்த இடத்துல நம்ம பிஸ்டனை வைக்கும்போது அந்த பிஸ்டன்ஸ் மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும். ஸோ இந்த மூமெண்ட் ஆகிற பவரை தான் நம்ம ரொட்டேஷனல் பவராக கன்வெர்ட் பண்ணி அது மூலமா கிடைக்கிற ரொட்டேஷனல் பவரை ஆல்டர்னேட்டிவ் ஜென்ரேட்டரை யூஸ் பண்ணி நம்ம எலக்ட்ரிக் பவராக கன்வெர்ட் பண்ணுறோம். அடுத்த பார்ட்டு பார்த்தோம்னா லூப்ரிகேஷன் சிஸ்டம். இந்த லூப்ரிகேஷன் சிஸ்டம் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஐசி இன்ஜினில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஒரு மெக்கானிக்கல் பார்ட்டாக இருக்குது. அந்த மெக்கானிக்கல் பார்ட் எல்லாமே வந்து ஒரு ஒர்க்கை செஞ்சிட்ருக்கு. அப்படி செய்யும்போது அந்த இடத்துல ஹீட் அதிகமாக உருவாகும். அதே போல் ஃப்ரிக்ஷனும் அதிகமாக உருவாகும். இந்த ஃப்ரிக்ஷன் உருவாச்சுன்னா அந்த பொருள் ஈஸியாக தேயறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே போல் ஹீட் உருவாகவும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரிக்ஷனையும் ஹீட்டையும் கம்மி பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே லூப்ரிகேஷனை யூஸ் பண்ணுறோம். லூப்ரிகேஷன் மீடியமாக நம்ம ஆயில்ஸையே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. நெக்ஸ்ட்டு கூலிங் சிஸ்டம். இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகிறதால அதை அப்படியே நம்ம விட்டுட்டா இன்ஜின் சீக்கிரமாக டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து ஐசி இன்ஜினை வந்து கூல் பண்ணி ஆகணும். இதுவே சின்ன இன்ஜின் ஒரு டீசல் ஜென்ரேட்டர் அது போல் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம கூலிங் மீடியமாக கூலண்டர் ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே டீசல் பவர் பிளான்ட்லாம் பார்த்தோம்னா கூலிங் ஏஜெண்ட்டாக வந்து வாட்டரை யூஸ் பண்ணுறாங்க. பெரிய பெரிய டீசல் பவர் பிளான்ட்லாம் இந்த வாட்டரை கூல் பண்ணுறதுக்காக சர்ஜ் டேங்க், கூலிங் டவர்ஸ், கண்டென்சர் இது போல் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி இந்த வாட்டரை கூல் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எக்ஸாஸ்ட் சிஸ்டம். இன்ஜின் ஒர்க் ஆகிறதுக்கு யூஸ் பண்ண டீசலும் ஏரும் அந்த வேலையை முடிச்சுட்டு புகையாக வெளியே வருது. இந்த எக்ஸாஸ்ட் சிஸ்டத்தில் இன்ஜினோட சவுண்டை நம்ம கம்மி பண்ணுறதுக்காக சைலன்சர்ஸை யூஸ் பண்ணுறோம். சைலன்சரை யூஸ் பண்ணுறது மூலிமா நாய்ஸ் பொல்யூஷன் வராமல் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தோம்னா கவர்னிங் சிஸ்டம். இந்த கவர்னிங் சிஸ்டம்ன்றது வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா வந்து இந்த இன்ஜினோட ரன்னிங்கை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டத்தை யூஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு இன்ஜின் எடுத்துக்கிறோம். அந்த இன்ஜின் பார்த்தோம்னா லோடு கொடுக்கும்போது அதோட ஸ்பீடு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதுவே லோடு சுத்தமாக இல்லைனா அந்த இன்ஜின் ஃபாஸ்ட்டாக சுற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கவர்னிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி இந்த இன்ஜினோட ஸ்பீடை ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இந்த டீசல் பவர் பிளான்ட்டோட அட்வான்டேஜ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம்னா இதோட லே அவுட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு இந்த பவர் பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கம்மியான இடம் இருந்தாலே போதும். தேர்டு பாயிண்ட்டு இந்த பவர் பிளான்ட்டை எது போல் மண்ணாக இருந்தாலும் அதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மண்ணோட தன்மையை நம்ம வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட் வந்து கம்மியான வெயிட் தான் இருக்கும். அடுத்ததாக நாலாவது பாயிண்ட் பார்த்தோம்னா குயிக் டைமில் இந்த பவர் பிளான்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் இறக்கிட்டு டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்த பாயிண்ட்டு நம்ம கூலிங்காக யூஸ் பண்ணுற வாட்டர் கம்மியாக இருந்தாலே போதும். அதுக்கடுத்த பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டாஃப் வந்து கம்மியான ஸ்டாஃப் இருந்தாலே இந்த பவர் பிளான்ட்டை ஈஸியாக வச்சு ரன் பண்ணலாம். லாஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த பவர் பிளான்ட்டோட எஃபிஷியன்சி தெர்மல் பவர் பிளான்ட்டோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹையாக இருக்குது. இப்போ வந்து டீசல் பவர் பிளான்ட்டோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்தோம்னா இந்த டீசலோட காஸ்ட்டு தான். இந்த டீசலோட காஸ்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இது நாளுக்கு நாள் அதிகமாகதே தவிர கம்மியாகலை. ஸோ நம்ம பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணுற காசை விட டீசலுக்கு யூஸ் பண்ணுற காசு தான் அதிகமாக இருக்கும் போல். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு ஆயில் காஸ்ட்டு. லூப்ரிகேஷன் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலோட காஸ்ட்டும் டே டு டே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. ஸோ இது வந்து ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ். மூணாவது பார்த்தோம்னா இந்த டீசல் பவர் பிளான்ட்டால் ஏர் பொல்யூஷன் உருவாகுது. அதே போல் பார்த்தோம்னா சவுண்டு பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் உருவாகுது. ஸோ இந்த பிளான்ட் வந்து டிஸ்அட்வான்டேஜ் தான் அதிகம் அட்வான்டேஜை விட. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு டீசல் பவர் பிளான்ட் எப்படி ஒர்க் ஆகுது, அதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அது என்னென்ன ஒர்க் பண்ணுது சொல்லிட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எதனா டவுட்ஸ் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சேனலில் எலக்ட்ரிக்கல் சப்ஜெக்ட்டுக்கு சம்மந்தமான வீடியோஸ் தான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சப்ஜெக்ட் மேலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் இல்லை யாருனா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை பற்றி ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடுற வீடியோவை தொடர்ந்து பார்த்து உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.